மிஸ்டர் லேடிஸ் மெய்யன்பர்களுக்கு உங்கள் பாரம்பரிய வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம் மெய்யன்பர்களே, இந்த சளி இருமல் காய்ச்சல் இந்த வரைக்கும் வரும். இந்த எல்லாம் சளி தொல்லையால் வர்றது, இந்த சளியினுடைய குழந்தைகள், அதனால் வரக்கூடிய இருமல் காய்ச்சல், இந்த ரெண்டும் சேர்த்துக்குங்க. அப்படியே இதுக்கு உங்களுக்கு ஒரு அரிய வகை மருந்துகளை நான் இப்போ சொல்ல போகிறேன். என்ன மருந்து, என்ன செஞ்சால் சளி போகும், இருமல் போகும் அப்படின்னு. அப்போ சளி போக்கின்னு சொன்னால் நீங்கள் நம்புறீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. பச்சை தேங்காய் சளியை போக்குமா சார்? போக்கும். பச்சை தேங்காய், அதில் மிளகு, ஒரு மூடி தேங்காய், அந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதில் உப்பு கல், 2 வரமிளகா அதிலே போட்டுருங்க காரத்துக்கு. எல்லாம் போட்டு அரைச்சிருங்க. அரைச்சி இதில் நெய் விட்டு சாப்பிடணும். பசு நெய் விட்டு சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிடணும். இதை நான் சொல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். எதையுமே வணக்கிறது இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். பச்சையாக தான் போட சொல்லியிருக்கேன். இதை ரொம்ப பேர் என்ன பண்ணுவீங்க, சட்னின்னு சொல்லிட்டார வணக்குனீங்கன்னா அதோடைய தன்மையே மாறிடும். வெங்காயத்தை வணக்கினீங்கன்னா விஷம். வெங்காயங்கிறேன், இதை தேங்காயை நீங்கள் வணக்குனீங்கன்னா விஷம். தேங்காயை வேக வச்சிங்கன்னா விஷம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, கொழுப்பு விஷமாக மாறும். தேங்காயை பச்சையாக சாப்பிட்டால் அருமருந்து அது. தேங்காயை வேக வைத்து விட்டால் உங்களுக்கு நோய் செய்யும். தேங்காய் வேக வைக்கக்கூடாது. தேங்காய் பச்சையாக உணவுக்குள்ள போகணும். அப்போ அரைச்சணும், பச்சை அரைச்சணும். அதான் சொன்னேன். சம அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம், தேங்காய், 1 டீஸ்பூன் அளவுக்கு இது அதாவது மிளகு, தேங்காய், சின்ன வெங்காயம், 2 வரமிளகா வச்சு சட்னி மாதிரி அரைச்சி பசு நெய் ஊற்றி சுடு சாப்பாட்டில் சளி பிடிச்சவன் சாப்பிட்டீங்கன்னா 3 மணி நேரத்தில் சளியினுடைய தன்மை மாறும். எவ்வளோ பெரிய சளி இக்கட்டாக இருந்தாலும் சரி. சரியா? அது ஒரு விஷயம். இதை விட இன்னொரு அதி அற்புதமான மருந்து சொல்கிறேன். அதில் இஞ்சி சேர்த்துக்குங்க. இந்த தேங்காய் சட்னியில் இஞ்சி சேர்த்துங்க. சரியா? ரைட், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இஞ்சி சேர்த்துங்க. தோலை நீக்கிட்டு தான் சேர்க்கணும் இஞ்சியை. ரைட். அதுக்கப்புறம் இன்னொரு அற்புதமான மருந்து என்னன்னா, வெத்தலை இருக்கு பார்த்தீங்களா? வெற்றிலை துளசி, இதில் 2 கிராம்பு, 2 ஏலக்காய், இதெல்லாம் தட்டிடணும் நல்லா போட்டு. சிற்றரத்தை 1 இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும், இல்லாட்டி 2 இன்ச்சு. அதான் உங்களுடைய பெரியவங்களா இருந்தால் 2 இன்ச்சு, சின்ன குழந்தைய அதாவது ஒரு 10 வயசு 12 வயசாக இருந்தால் 1 இன்ச்சு போதும். நல்லா சிற்றரத்தையை நல்லா தட்டி தூள் பண்ணிடணும். சிற்றரத்தை அதில் 2 கிராம்பு, 2 கிராம்பு, அதில் கொஞ்சோண்டு 2 ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா இடிச்சிடணும். இடித்து நீங்கள் அப்படியே வேக விட்டுறணும். 2 வெத்தலை, இவ்வளோ துளசி எல்லாம் ஒன்றா நல்லா இடித்து மைய அடித்து நல்லா வேக விடணும். வேக விட்டு பனங்கள் கண்டு போட்டு அப்படியே அந்த தண்ணியில் பனங்கள் கண்டு போட்டு காய்ச்சி வடித்து குடிங்க. 2 வேளை குடிங்க. எவ்வளோ பெரிய சளி காய்ச்சல் வரைக்கும் கண்டிக்கும். நான் சொன்ன 2 மருந்துமே காய்ச்சல் வரைக்குமே, சளியால் வந்த காய்ச்சல், சளியால் வந்த இருமலை கண்டிக்கும் உடனடியாகவே. அன்றைக்குள்ளேயே நீங்க தெளிவாயிருவீங்க. சரியா? சரி. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். 3வது விஷயமா ஒன்று சொல்லிடுறேன். சுத்தமான தேன், வேற ஒண்ணுமே இல்லை. சுத்தமான தேன், சுக்குப்பொடி. காலையில் இதெல்லாம் சாப்பாட்டுக்கு அப்புறம் தான். சுக்குப்பொடியும் தேனும் சாப்பாட்டுக்கு அப்புறம், நல்லா புரிஞ்சுக்கணும். காலையில் ஒரு வேளை, மதிய சாப்பாட்டுக்கு, அதாவது காலை சாப்பாட்டுக்கு அப்புறம் நல்லா 2 ஸ்பூன் தேன், 1 ஸ்பூன் சுக்குப்பொடி நல்லா கலக்கி நக்கி சாப்பிட வேண்டியது. மத்தியானம் அதே மாதிரி, இரவும் அதே மாதிரி.
இதுவே உங்களுடைய காய்ச்சலையும் சளியும் கண்டிக்கும். ஆனா வெந்நீர் தான் குடிக்கணும். எண்ணெயில பொரிச்ச ஐட்டம் ஆகாது. மாமிச உணவுகள் உட்கொள்ளக்கூடாது. மீன் தொடவே கூடாது. சளி பிடிச்சவனுக்கு மீன் ஆகவே ஆகாது, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மீன் கருவாடு ஆகவே ஆகாது. சளி கபம் வந்து அதிகமாயிரும். ஆஸ்துமா கம்ப்ளைண்ட்காரன் மீன் மட்டும் தொற்றக்கூடாது. இப்படியெல்லாம் சில விஷயம் இருக்கு. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். முதல்ல இப்படி நீங்க சாப்பிட்டு ஆக இந்த சளியும் காய்ச்சல் கபத்தை உடனே நீக்கிறதுக்கான 3 எளிய மருந்துகளை சொல்லியிருக்கிறேன், செய்து பாருங்கள். அப்படி கை கொடுக்கும் உங்களுக்கு. ஆகவே இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம்.